ஆயாம்மா ஸ்கூல் கிளம்பிட்டேன். ஸ்நாக்ஸ் வச்சுருக்கீங்க, லஞ்ச் வச்சுருக்கீங்கம்மா. ஓகேவா, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் தான் வச்சுருக்கேன். தக்காளி சாதம் கூடவே ஆம்லேட் வச்சுருக்கேன். ஆனியன் போட்டிருக்கீங்களாம்மா? ஆனியன்லாம் போடலைம்மா. ஏன் ஆனியன் போட்டேன் என்ன? ஓகே ஓகே, ஆம்லேட் வச்சுருக்கேன். அப்புறம் ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சாதம், ஆனியன், ஹாட் வாட்டர் தான் ஹாட் வாட்டர் தான் வச்சுருக்கேன். ஸ்பூனும் எடுத்து வச்சுட்டேன். ப்ளைன் ஆம்லேட் தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஆனியன் போட்டால் உனக்கு பிடிக்காது இல்லையா, அதனால் மறக்காமல் சாப்பிட்டு வரணும். ஓகேவா? தக்காளி ரைஸ் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். சரிங்கம்மா.